வணக்கம். இப்ப பார்க்கிறது பாத்தீங்கன்னா, மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டம். அதாவது நெறைய பேரு நடக்கும்போதும், மாடிப்படி ஏறும்போது கடுமையான மூச்சு வாங்கும். மூச்சு இரைப்பு வரும். மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. இந்த பிரீத்திங் ப்ராப்ளம் வரும்போது, அற்புதமான அக்குப்ரெஷர் புள்ளி நம்ம கையில இருக்கு. இந்த கையில பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல பாத்தீங்கன்னா, ஹார்ட்டுக்கும் லங்ஸுக்குடைய பாயிண்ட். சின்ன குழந்தையிலிருந்து ஏஜ்டு பீப்பிள் வரைக்கும் மூச்சு விட கஷ்டப்பட்டு, மூச்சு வாங்குதல், மூச்சு இரைப்பு, மூச்சு அடைப்பு இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு உடனடியாக 4 விரலை அப்படி வச்சு அப்படியே பம்பி அப்படியே செய்து கொண்டுவாங்கள். இந்த ஹார்ட்டுக்கு லென்ஸுக்கு ஸ்டிமுலேட் ஆவறதுனால, மூச்சு வாங்குதல், மூச்சு விட கஷ்டப்படுதல், மூச்சு அடைப்பு ஆகியவற்றிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த பயிற்சி எந்த இடத்துலயும், எந்த நேரத்திலயும் நீங்க பயன்படுத்தி நலம் பெறலாம். இது அற்புதமான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி, உயிர்காக்கக்கூடிய அக்குபஞ்சர் புள்ளி. டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. 92464106.